இன்றைக்கி வெத்தலை சூப் தாங்க பண்ண போகிறேன். இது வந்து கோல்ட் காஃப் டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இதுக்கு வந்து ஃபஸ்ட் சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கொஞ்சம் தக்காளி, மல்லி, மிளகு, ஜீரகம் நல்லா மிக்சியில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. இப்போ வந்து வெத்தலை ஒரு 4-5 வெத்தலை எடுத்துக்கோங்க. நல்லா வந்து ஒரு உப்பு போட்ட தண்ணியில் ஒரு 2 மினிட்ஸ் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி போட்டு தண்ணி நல்லா சூடானது நம்ம அரைச்சி வச்சுக்கிட்ட பேஸ்ட் போட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் கொதிக்க வச்சுருங்க. 2 மினிட்ஸ் கழித்து கொஞ்சம் சால்ட், கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிட்டு ஒரு 2 மினிட்ஸ் திருப்பி கொதிக்க வச்சுட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிற வெத்தலை வந்து சின்னதாக கட் பண்ணிட்டு அதில் போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அவ்வளோதாங்க, வெத்தலை சூப் ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு, உப்பு தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து கோல்ட் அண்ட் காஃப்க்கு நல்லதுங்க. டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. பசங்களுக்கு கொடுக்கலாம். 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் கொடுக்கலாம். ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.